Hello viewers, welcome to JVM Birds Farm. நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பக்கத்தில் லைக் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நாம் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இனி வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு டைட்டை பார்த்து வீடியோக்குள்ள வந்திருப்பீங்க. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம், நம்ம ஃபார்ம் அப்டேட் பார்க்க போகிறோம். ஃபார்ம் அப்டேட் ரொம்ப கேவலமான ஃபார்ம் அப்டேட். அதுக்கு முன்னாடி இந்த இன்ட்ரோ நல்லா இருந்துச்சு, நான் லைக் பண்ணிடுங்க. அப்படி நான் அடுத்த பிளானில் வாய்ஸை வந்து லைவில் பேசுகிறேன்னு ஒரு பிளானில் இருக்கேன். லைவில் பேசலாமா இல்லை வேணாமா நீங்கள் சொல்லுங்கள். அடுத்து ஃபேஸை காமிக்கலாமா வேணாமா நீங்களே சொல்லிடுங்க கமெண்டில். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி ஃபார்ம் அப்டேட்டை பார்த்துக்கலாம். ரொம்ப ஒஸ்ட்டான ஃபார்ம் அப்டேட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா. அதுக்கு முன்னாடி இந்த கேஜி வந்து டபுள் பார்ட்டிஷன் கேஜி. இந்த கேஜி மேக் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி ஃபார்ம் அப்டேட் பார்த்தீங்களே பாட்டெலாம் கழட்டி வச்சிட்டோம். ஏன்னா ரொம்ப மோசமானது. சிக்கே வைக்கல, எக்கு வைக்கல. 2 months ஆச்சு. என்னால் ஸ்கூல் போனாலும் உங்களுக்கு இது வீடியோ தர முடியல. அதுக்கு முன்னாடி அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஃபீமேல் இருந்துச்சு பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு அது நம்ம அன்பாக்ஸ் பண்ண ஃபீமேல் தான், அந்த க்ரீனுக்காண்டி. அந்த அன்பாக்சிங் வீடியோ வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம மேலே ஃபுல்லாக தனியாக பிடிச்சி வச்சிட்டோம், ஃபீமேல் ஃபுல்லாக தனியாக பிடிச்சி வச்சிட்டோம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா மேல் ஃபீமேல் பார்க்காம தான் இப்போ ப்ரீடிங் போட்டோன்னா டக்குன்னு மேட் ஆயிரும். அந்த காரணத்துக்காண்டி தான் அப்படி பிடிச்சி வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா சம்மர் சீசனால் நம்ம இந்த இலலாம் மணி பிளான்ட்லாம் வச்சுருக்கோம். அப்படியே மேலே தாரத்தில் படர ஓட்டலாம் ஒரு பிளானில் இருக்கும். அடுத்து கிடுகுலாம் போடுறோன்னு ஒரு பிளானில் இருக்கும். நான் சீட்டு போட்டு கதவு இந்த 3 மேல் தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். அந்த 3 மேல் நம்ம JVM Birds Farm கெத்தாக இருக்குல்ல நம்ம நேமு. அடுத்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் அப்டேட்டு தான் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம அண்ணனோட சிக்ஸ் அப்டேட் இருக்குது. அண்ணன் சிக்கு பொரிச்சிருக்கு, 4 சிக்கு பொரிச்சிருக்கு. அந்த 4 சிக்கோட இது 6 எக்கு வச்சு 4 சிக்கு பொரிச்சிருக்கு. அந்த அப்டேட் வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அந்த வீடியோ போடுறேன். இந்த ஒரே ஒரு ஃபின்ச்சஸ் மட்டும் இருக்குது, இந்த ஃபின்ச்சஸ் வாங்கினது. அடுத்து இன்னும் பாருவாங்க. அந்த ஃபின்ச்சஸ் அன்பாக்சிங் வீடியோ வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஹலோ, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.